வணக்கம் அனிசண்டா மாறாது. நான் அனிசியா. இன்றைக்கு வீடியோவில் என்ன சமையல்? ராசவள்ளி கிழங்கு களி. ஏனம்மா அந்த ராசவள்ளி கிழங்கு களி தான் செய்ய போகிறோம். இன்றைக்கு தொண்டை கொஞ்சம் இயலாமல் கிடைக்குது. கத்தையில் எனக்கு தொண்டை இயலாம வீங்கிட்டு தொண்டை சொல்லி. அதில் நீங்கள் சொல்லுங்கள், அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன? தேவையான ஒரு ராசவள்ளி கிழங்கு 1/2 கிலோ, சீனி ஒரு 1/4 கிலோ, திரும்ப இது 100 கிராம் சவரிசி, ஏலக்காய், இது தேங்காய் பால், மற்றது உப்பு, தேவையான பொருட்கள். சரி, இந்த ராசவள்ளி கிழங்கு களியை வந்து நாங்கள் எப்படி செய்ய போகிறோம்னு பார்ப்போம். இந்த வட்டி வச்ச ராசவள்ளி கிழங்கு எடுத்து நாங்கள் அவிய போடுவோமே. நம்ம அம்மா அதில் வட்டி வச்சு தானே கை சுணக்கிடா சொல்லிதா கை இல்லையே? இல்லை, கை அம்மா சுணக்கி இல்லையா? இதை நாங்கள் அவிய வைப்போமே. நம்ம ரைட் கடை போடாச்சு. இது அவிய வைப்போம்மா மூடியேன்னு. அம்மாவுக்கு விருப்பம்மா ராசவள்ளி கிழங்கு? விருப்பம். சாப்பிடுவீங்க? சரி, அப்போ இன்றைக்கு அதிகமாக குழம்புக்கும் போகிறாதாங்க. அப்போ நாங்கள் ராசவள்ளி கிழங்கு களியை கொடுப்போம். அம்மா சாப்பிட்டு ஹாப்பியாக போட்டுமே. அம்மா இன்றைக்கு எப்படா என்ன விட போகிறான்னு நிற்கிறா. அப்படியே டைம் இருக்கம்மா, நீங்கள் கண்டிப்பாக போவீங்க, யோசிக்காதீங்க. சரி, நாங்கள் இந்த கிழங்கை வந்து அவியட்டு நல்லா அவிஞ்ச போல பார்ப்போம். ஏம்மா சோகத்தில் இருக்கிறீங்க? என்ன விட்டு குழம்பு போகிறீங்க? நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுங்கன்னு எனக்கு வடிவாக தெரியும். என்ன சக்கு பரவாயில்லை. அழாங்க விடுங்க, அழாதுங்க, கவலைப்படாதீங்க. சித்தாக்கெல்லாம் விளாங்க மேடம், எனக்கு விளங்கிட்டு கண்டிப்பாக. அதை விட ஜாதனை பர்த்டேக்கு நிற்க மாட்டோம்னு சொல்லி ரொம்ப கவலைப்படுறீங்கம்மா. கவலைப்படாதீங்க. நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை அம்மாவுக்கு அந்த கேக் வெட்டுவோம். ஆமாம், ஒருத்தருக்கானே செய்ய மாட்டேன். வெட்டணும் கேக்கு நடுரோட்டில் நாம் வச்சு வெட்டி கூடி கொண்டு வாங்க. நடுரோட்டில் வச்சு வெட்டு. நான் வர மாட்டேன். நீ வராட்டி பரவாயில்ல. இந்த ஃபோட்டோ வச்சு வெட்டணும். ஃபோட்டோ வச்சு வெட்ட பாருங்க. அவ்வளோ அன்பான நீங்கள் ஒருத்தரும் அவனை சிந்திக்கலையே. என்னம்மா சிந்திக்கிறது எங்களுக்கு நல்ல சிக்கன் ஓட்டுக்கணும். அதை நான் சும்மா பவுடிச்சு நார்மலே அம்மா வந்து குழம்பு போப்பேன். எங்களை நம்பி ஒரு அக்கா ஒரு வர்றா. அது கண்டிப்பாக அவள் கடைக்கிழமை நாங்கள் கூட்டி கொண்டு வரணும். என்னம்மா அது நிச்சயமா சந்தோஷமான குமார் பிள்ளை. கண்டிப்பாக அதை நல்லபடியாக கொண்டு வந்து சேர்க்கணும். வேணும் ரைட். அவள் என்ஜாய் வந்து நிற்பாதானா? இப்போ நாங்கள் என்ஜாய் பண்ணலாம். பார்த்தா அவள் கருப்பு பண்ணாலும் சரியா சிவப்பு பண்ணாலும் சரியா கொண்டு சேர்க்கணும். ஆள் இது என்ன கதை பிள்ளை கருப்பண்ணாலும் சிவப்பா சிவாக்காண்டே பார்த்துட்டே அப்புறம் என்னடா என்ன கருப்பண்ணிட்டாவேன்னு. அவள் கருப்பண்டாலும் உள்ளத்தால நல்ல சுத்தம் நல்ல வெள்ளை உள்ள பார்த்தீங்களா? அதாவது அதிகமாம்மா என்னம்மா ரைட். இந்த இது கிழங்கு வந்து அவிஞ்சிட்டம்மா. இதே என்ன இது சவசியம் நாங்கள் இருக்க போடுவோம். போட்டு அவிஞ்சிடுவோம். நம்ம கொஞ்சம் மேய்ச்சி விடு. லைட்டாக சொல்லி உப்பு வளமையாக இனிப்பு பண்ணாங்களுக்கு உப்பு நம்ம கடைசி வேற சொல்லி இருக்கிறேன். எனக்கு உப்பு போடாதீங்க. அதிகமாக ஒரு என்ன காட்டுவா உப்பு போட்டு கொட்டி விட்டா சரி. ஏன்னா இந்த கிழங்கு வந்தம்மா கலர் கூட உப்பு குட்டி ஒரு பாட்டு வரைக்கும் நினைவு கொண்டு மனுஷன் வாழ்வேன்னு சொல்லிடா. இது என்ன எப்படி சொல்லி? அது அப்படி இல்லை. நம்ம பாட்டு. சரி, அப்போ நீங்கள் பாடுங்க. என்ன பண்ணி குழம்பு போகிறீங்க? தம்பியா படிக்கும். நான் எங்களுக்கு படிக்கலம்மா. ஏம்மா நான் கொஞ்சம் இந்த மசிக்கிறது பார்ப்போம். அது மதிக்கிற ஆளெல்லாம் பார்ப்போம். கதையை மாட்டாதீங்க, பாடுங்க. சுக்கு பாடு குழம்பு போடுற முன்னிட்டு ஒரு பாட்டு. பயணத்தை குறிச்சு இங்கே அம்மா ஆக்களை கடத்துறாங்களாம். கவனம் கண்ணெல்லாம் தோண்டி கிச்சனெல்லாம் எடுத்து கத்தியால சதக்கண்டே ஏற்றுறாங்க. கண்டபடி ஐயோ இதெல்லாம் வீரங்குறையில் அதுவும் கூட கை எங்கே போகிறதுன்னு சொல்லி கவனம். சும்மா ஒரு கடையில் டீ குடித்தாலும் மூஞ்சில் மயக்க மருந்து அப்படி ரைட். அதிகமாக க்ளோஸ். அதெல்லாம் கவனமாக போங்க. நாங்கள் எங்கள்கிட்ட கமரா இருக்கு பிடிச்சி கொடுப்போம். அம்மா கமரா இருக்கு. நீங்கள் இருப்பீங்களே எனக்கு ஒவ்வொரு இதே அம்மா பிடிச்சி கொடுப்போம். என்னம்மா சரி, இங்கே எப்படி இருக்கணும்? இந்த கிழங்கு வந்து பெருசாக கலர் இல்லாமல் இருக்கு. என்னென்ன கிழங்கு கலர் குறைவு. சரி, இது வந்து நாங்கள் நல்லா மசிச்சா போல் பார்ப்போம். என்ன கிழங்கு நல்லா
நல்லா மசிச்சு எடுத்துட்டோம்னா நம்ம இந்த இதுக்கு உளுத்தமாவும் போடலாம் நாங்கள். ஆனால் இந்த உளுத்தமா வந்து போட்டால் ஜாதுவுக்கு பெருசாக விருப்பம் இல்லை. எனக்கு இது பிடிக்கவே மாட்டேது. பிடிக்க மாட்டேது. அப்போ நாங்கள் பாலை விடணும். பாலை பார்த்தீங்களா எவ்வளோ தடிப்பாக இருக்கு. பால் கூடி இது அம்மா மாட்டு மேலே பால். அம்மம்மா அம்மா மாட்டு மேலே பால். அம்மா மாடு மரத்து பால் தேங்காய் பாத்தா சீனி பசுப்பாலோ தேங்காய் பால் பசிப்பால் இது என்னது? சீனி சீனி. சீனி சக்கரை. அடுத்தது ஏலக்காய். ஏலக்காய் எனக்கு பிடிக்காது. வாசம் அதிகமா எனக்கு ஹோட்டல் இருக்கதான் ஒரு பாட்டு பாடணும் கொழம்பு போகிறோட வடிவா சாப்பிட போகிறேன். என்னம்மா ஒரு பாட்டு பாடுவோம். சாப்பிடுதான் என்ன நடக்க போது இது பாட்டு யோசிக்க நான் போற பயணங்க அப்படியோ இது ஒன்றும் செய்யாது யோசிக்காங்க. இது நல்ல ரவியம்மா ராசலிக்கலங்க ஒரே சட்டை. இந்த களி வந்து ரெடி ஆகிட்டு நாங்கள் அதை ரக்கிட்டு சாப்பிட தோணும். இது என்ன பேர் ராசலி கிழங்கு தயார். பசியில் விற்க தொடங்கிட்டு இதை இப்போ குடிச்சா நாக்கெல்லாம் வெந்து போடும். தீச்சு போட்டோம். என்ன செய்யும்? தீச்சு போட்டோம். அம்மா அடுப்பு போய்க்கு. இந்த பார்த்தீங்கன்னா ராசவள்ளி கிழங்கும் ஊதா கலர். அம்மா அந்த சட்டையும் ஊதா கலர். ஊதா கலர் 20 ரூபா பரவாயில்ல. சுடுவாங்க சரியா? என்ன செய்யற இப்ப? சாப்பிட்டு காட்டு. என்ன செய்யறது? சாப்பிட்டு காட்டணும் அப்படின்னு சொல்லணும். அதான் ரைம் அப்படி எடுத்து குடிங்க. நான் ஊட்டி விடுவாதேம்மா. ஓ குடிச்சு வாங்க. சுடுமானே இல்லை ஆறிட்டு ஆமா அவக்கு பறிக்கலாமா அந்த மணி மாதிரி இந்த கடையில எம்மத்துல எங்க பார்த்து ஓமா விஜய் ஆவி பறக்கு. இது என்னண்டா திரும்ப குழாயப்படியான இது பிடிக்கும். மதிய மணி குடிக்காது. மழை பெய்கிற நேரத்து வந்து. ஆனால் உண்மையாக நல்லா இருக்கு. ஏன்னா மழை டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ நான் என்ன செய்கிறேன்? இது என்ன அம்மா இது பார்க்க டிசி கோடு கொடுக்க போறீங்க குழம்புக்கு? அம்மாவுக்கு நான் டிஸ்ஸுக்கு விட்டு கொடுக்க போகிறேன்னு கொஞ்சம் இல்லை இல்லை பையக்க விட்டு உங்களை தர போகிறோம். அம்மா நான் தரலாம். தூர பையனா இரவில் நித்திர மொழி கேட்கல லைட்டாக சாப்பிடுவோம். அது லைட்டாக சோப்பின்னு உடைச்சி போட்டு வேக்க கரண்டி அம்மா இல்லை உங்களை தாண்டி தான் உங்களுக்காண்டி தான் செஞ்சு தரோம். அம்மா பயப்படுறா நான் இல்லைன்னு சாப்பிடணும்மா பிரச்சனை. நேற்று தான் நாங்கள் வந்து வீடியோ போடலை. என்னென்னு சொன்னால் எனக்கு கவலை இங்கே போடலான்ட்டு சும்மா இந்த குழந்தைக்கு அந்த வந்து மோனிகாவுக்கு வந்து கை உடைஞ்சது மேலே அந்த பிள்ளைய நாங்கள் போய் பார்த்து வந்து வர லேட்டாக போச்சு. தான் பரவாயில்ல வீடியோ போட லேட்டாக போச்சு. எடுக்கவே இல்லை வீடியோ. உண்மையிலே வீடியோ போடலைன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது எல்லாருக்குமே நன்றி. என்னம்மா சும்மா நழுவி கொண்டு இருந்தார் ஒரு 10-11 மணியாக போல இந்திய நினைச்சு கவலையாக இருக்கு. நம்ம சின்ன பிள்ளை தானே. பிள்ளைல கண்ணும் கருத்துமா பார்க்கணும். தாப்பானுக்கு இறக்க என்ன வெடிக்குமா பெத்தவள்ளி இல்லை. அதுதான் என்ன சொல்லுது கஞ்சி கஞ்சி என்னன்றா சொல்லிக்கலாம். சரி சுக்கு ஒரு பாட்டு பாடுங்க. நீங்கள் கொழும்புக்குள்ள ஓப்புறீங்க கடைசியா? அம்மா மணியாக தான் இருக்கு. என்னம்மா அதிகமாக இன்னொரு பாட்டு இருக்க போகிறான். சுக்கு பாடுங்க சுக்கு. ஃபஸ்ட்டு ராதிகாம்மா பாடுங்கோ. நாங்கள்லாம் பாடினா கழுதை வந்து நேற்கனவே தொண்டை அடைக்கு. அப்படியே இல்லை இந்தி ஸ்டுடியோ கழுதையை போடலாம். சுட்டுட்டோண்ணே சுடாச்சிடா குடிங்க. சுட்டா பின்ன என்ன நினைங்க எனக்கு பார்க்கணும். சைக்கிள் ஏற்றிக்கின்றக்கு என்ன நம்ம கத்துனீங்க? அந்த மண்ணுக்கு எவ்வளோ என்னென்ன கத்துனீங்க? டப்போ அந்த மண்ணுக்கு எவ்வளோ சுக்கு சுக்கு மண் வர டப்போ
பாடுங்க பாடு இதுக்காக போட்டவன் சட்டியோட எடுத்தவன் சட்டி சுட்டு விட்டு கையில் சரி கதையை பாடுங்க பாடுங்க அம்மா பாட்டு பாடி காடுங்க நீ அம்மா ஒரு 4 நாளைக்கு எங்கட வீட்டுக்கு வர மாட்டேன் பாட்டு பாடவா நீங்க கதை சொல்லி போட்டு பாட்டுன்றீங்க ஐயா பாத்து கதை சொல்லி போட்டு ஐயா சார் சுக்கோண்டு பாருங்க அப்ப ஐயோ பாடுங்க பாருங்க பாருங்க விதவிதமா லவ்வர்ஸ் ஜோடி பாருங்க விதவிதமா மனசு இருக்குது பாருங்க லவ் தமிழ்ல வாழ்க்கை எல்லாம் ஜோடுங்க அவன் உள்ளி போட்டாடா அவன் பாட்டு படிச்சிருக்கேன்னா தெரியமாங்க ஓ நாசையோட நல்ல பாருங்க சுக்கு என்ன சுக்குண்டே கொஞ்சம் பாட்டா இருக்கு சுக்கு சரியா போட நல்லா இருக்குமா உளுத்தம்மா நல்லா இருக்கல சின்ன பிள்ளைகள் மாதிரி கொட்டி கொட்டி சாப்பிடுறீங்க அம்மா வந்து நக்கடிக்கு அஞ்சுக்கணும் அப்பாவுக்கு சாமான் தூக்கல் வரலையோ அதானே அப்பாவுக்கு வந்தது நிறைய போய் நான் பார்த்தேன் அவங்கள போல கல்லர் வாங்குறாங்க அம்மா பழுக்க வச்சுக்கோங்க காலைக்கு அந்த கிளாஸ் எல்லாம் வந்தாப்பா ஓ அப்பா கிளாஸ் வந்தது இந்த இடத்துல இருந்து வாழைப்பு காயெல்லாம் வந்தது கனடாவில் இருந்து பரமேஸ்வரன் அனுப்புனேன் உங்களை பேசல அப்படி பேர் போட்டு பிராங்க் வீடியோ செய்யாது இல்லையா அது ஒரு பம்பல் பம்பல் எங்களுக்கு வந்து பம்பலுக்கு எல்லாம் பயம் அம்மா பிராங்க் வீடியோ சரி முடிப்பா சரி அம்மா அம்மா தண்ணி போயிருக்கா திரும்ப அவங்க குளிச்சிருக்காம ரெடி ஆகணுமே என்ன அம்மாவுக்கு டைம் ஆச்சுது அப்போ நான் ரொம்ப மிஸ் பண்ணுறீங்களோ என்ன இல்லைண்ணே போனாலும் மிஸ் பண்ணுவேன் இல்லைண்ணம்மா நேற்றுலாம் நான் வீடியோ போடலாமா ரொம்ப கவலைப்பட்டுவேன் வீடியோ போடலன்னு சொல்லி இப்போ இந்த கொழம்பு போகிற டைம்லேயும் வந்து அந்த கேப்புக்கு வந்து வீடியோ எடுக்க வந்ததுக்கு நன்றி அம்மாவா கண்டிப்பாக இந்த வீடியோ முடிக்கிறோமா இந்த ராசவள்ளி கிழங்கு அப்படிங்கிற மறக்காம கமெண்ட் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க எனக்கு ட்வீட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பாய்